ராகமாலா கிச்சன் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, எல்லா வகையான சளி தொந்தரவுகளுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மருந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி ஒரு பொடி நம்ம தயார் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா நான் எப்போ வேணாலும் ரசத்தில், அப்புறம் பார்த்திங்கன்னா உளுந்தங்கஞ்சி, அப்புறம் பருத்தி பால், இந்த மாதிரி கஷாயம், அதாவது சுக்கு காப்பி இந்த மாதிரி போடக்கூடிய ஒரு பொடி பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல ஒரு மருந்து. இது வறட்டு இருமல், ஜலதோஷம், தும்மல் இந்த மாதிரி எல்லா வகையான சளி தொந்தரவுகளுக்கு இந்த மாதிரி ஒரு பொடி நம்ம வீட்டில் தயார் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்ம அப்பப்போ இதில் ஒரு ஸ்பூன் போட்டு நம்ம ஒரு கஷாயம் மாதிரியோ இல்லை சுக்கு காப்பி மாதிரியோ இல்லைன்னா ஒரு நல்ல ஒரு கண்டத்திப்பிலி ரசம் அப்படின்னு சொல்லுவாங்க பழைய காலத்துலலாம் பார்த்திங்கன்னா, அந்த மாதிரி ஒரு ரசம் கூட இந்த பொடி தயார் பண்ணி வச்சிட்டோம்னா இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி சாப்பிட்லாம். எப்போதுமே நான் இந்த மாதிரி ஒரு பொடி பார்த்திங்கன்னா நல்லா வெயில் அடிக்கிற காலத்தில் வாங்கி வச்சுட்டு நல்லா வெயிலில் ஒரு 2 நாள் காய வச்சுட்டு இதை வறுத்துட்டு பவுட்ரு பண்ணி நான் ரெடி பண்ணி வச்சுப்பேன். இது கெட்டே போகாது. பார்த்திங்கன்னா இது நம்ம 25 கிராம், இது பார்த்திங்கன்னா யானை திப்பிலி அல்லது கண்டத்திப்பிலின்னு சொல்லுவாங்க. இது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். நான் 25 கிராம் இது வாங்கியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா சித்தரத்தை, இது ரொம்ப ஒரு நல்ல மருந்து. பார்த்திங்கன்னா இது ஒரு 25 கிராம் வாங்கியிருக்கேன். அடுத்து வால் மிளகு, இது ஒரு 25 கிராம். திப்பிலி இது பார்த்திங்கன்னா ஒரு 10 கிராம் இருந்தாலே போதும் உங்களுக்கு. இது நாளையும் நம்ம நல்லா வெயிலில் காய வச்சிடணும். காய வச்சுட்டு தனித்தனியாக ஒரு இரும்பு கடாயில் போட்டு நம்ம வறுக்கணும். அந்த மாதிரி வறுக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பொடி ஈஸியாக நம்ம பொடி பண்ண முடியும். அதுக்காக லைட்டாக நல்லா வெயிலில் காய வச்சுட்டு அப்புறம் வறுத்துட்டோம்னா பொடி நல்லா ஈஸியாக பவுட்ரு பண்ண முடியும் நமக்கு மிக்சியில். சளி தொந்தரவுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அன்னாச்சி பழம் சாப்பிட்டோம்னா கண்டிப்பாக சளி தொல்லையும் கொஞ்சம் குறையும். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாருமே வீட்டில் இருக்கிற நேரத்தில் இப்போ அன்னாச்சி பழம் பார்த்திங்கன்னா காய்கறி நம்ம கடைகளில் சொல்லி விட்டோம்னா அவங்களே வாங்கிட்டு கொடுத்துருவாங்க. எல்லாருமே பார்த்திங்கன்னா எல்லா ஹவுஸ் அரெஸ்ட்டில் இருக்கோம் 21 நாளும். பார்த்திங்கன்னா அன்னாச்சி பழம்லாம் பார்த்திங்கன்னா தெருவில் வர காய்கறி வியாபாரிகள்கிட்ட சொல்லி விட்டோம்னா நமக்கு கொண்டாந்து கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி சளி தொல்லை இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கிறப்போ இந்த அன்னாச்சி பழம் சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு சளி தொந்தரவு நீங்கும். பசங்களுக்கு வீட்டில் இருக்கப்போ இந்த வெள்ளரிக்காய் அந்த மாதிரிலாம் ஒரு ஸ்நாக்ஸாக கட் பண்ணி இன்ட்ரெஸ்டிங்காக கொடுத்தோம்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா அரைக்கீரை வச்சு பருப்பு போட்டு ஒரு சமையல், பார்த்திங்கன்னா கடையிற சமையல், கீரை கடையல், துவரம்பருப்பு போட்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு அரைக்கீரையும் போட்டு ஒரு கீரை மசியல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் எல்லாருமே ஜென்ஸ் இருக்கிறதுனால அவங்கக்கிட்ட கேட்டு தான் சமையல் பண்ணணும் அப்படின்ட்டு இன்னைக்கு பார்த்திங்கன்னா பாவைக்காய் இது வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதையும் நான் இன்றைக்கி சமையல் பண்ண போகிறேன். இது ஒரு நல்லா ஒரு வறுத்துற போகிறேன். பாவைக்காவும் இந்த கீரை மசியலும் பாவைக்காவும் நான் வறுத்துடலாம் அப்படின்ட்டு, அதோட ரசம் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. வீட்டில் எல்லா பசங்களும் வீட்டில் இருக்கிறதுனால நமக்கு வேலை அதிகமாக இருக்கும். அதனால என்ன பண்ணுங்கள், எல்லா லேடிஸுமே பார்த்திங்கன்னா மாவு அரைக்கிறதா இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், காலையிலேயே நைட்டு இட்லி அரிசி உளுந்து எல்லாம் நைட்டே கழுவி ஊற வச்சு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. காலையில் எழுந்திரிச்சு 6 மணிக்கெலாம் பார்த்திங்கன்னா கிரைண்டரை போட்டு முடிச்சிட்டிங்கன்னா 9 மணிக்கெலாம் உங்களுக்கு கிரைண்டர் வேலை முடிஞ்சிடும். அதோட டிஃபனும் ரெடி பண்ணிடலாம். உங்களுக்கு தலைவலியாக இருக்காது. இந்த வெயில் நேரத்தில் பார்த்திங்கன்னா நான் அப்படி தான் இந்த மாதிரி மாவு ஆட்டி வச்சுட்டேன். லைட்டாக புளிக்க ஆரம்பிச்சிச்சு, எடுத்து உள்ளே போட்டுடலாம். அதே மாதிரி வீட்டில் இருக்கிற பசங்களுக்கு சின்ன சின்ன வேலைகள் கொடுத்து வீடு துடைக்கிறது இல்லைன்னா க்ளீன் பண்ணுறது இந்த மாதிரி வேலைகள்லாம் கொடுத்துட்டு காலையிலே எல்லா சமையலும் ஈஸியாக முடிச்சிட்டிங்கன்னா மத்தியானம் அவங்க கூட விளையாடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க எல்லாருமே. இப்போ நம்ம இதெல்லாம் வறுத்துக்க போகிறோம். அதே மாதிரி இட்லியோ ஏதோ ஒரு சாம்பார் காலையில் இட்லிக்கோ தோசைக்கோ நம்ம சாம்பார் செய்யும்போது நைட்டுக்கு சேர்த்து கொஞ்சம் சாம்பார் வச்சுருங்க. அப்போ தான் உங்களுக்கு வேலை அதிகமாக இருக்காது. பசங்க கூட விளையாடுறதுக்கு கொஞ்சம் இடம் கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த சித்தரத்தையே நம்ம லைட்டாக வறுத்துக்க போகிறோம் இரும்பு கடாயில் போட்டு. அப்போ தான் உங்களுக்கு பொடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சளி தொந்தரவு இருக்குன்னா இந்த சாதம் வேகும் போதே அதில் இருக்க தண்ணி எடுத்து நம்ம இந்த பொடி போட்டு கொஞ்சம் பனங்கற்கண்டு போட்டு நல்லா மஞ்சள் பொடி போட்டு ஆற்றி கொடுத்தோம்னா இருமல் சளி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் இதில் லைட்டாக சூடு ஏற்றினாலே போதும். ஏன்னா நான் 2 நாள் நல்லா வெயிலில் காய வச்சுருக்கேன். இது நல்லா ஒரு வாசனை வரும். அந்த அளவுக்கு லைட்டாக சூடு ஏறினாலே போதும், நமக்கு பவுடர் ஆயிரும். இதை கொஞ்சம் நம்ம வந்து அம்மியிலையோ இல்லைன்னா ஒரு உரல்லையோ போட்டு நம்ம தட்டிட்டு தான் நம்ம வந்து பவுட்ரு பண்ண முடியும். இந்த சித்தரத்தை மட்டும், மற்றதெல்லாம் பவுடர் ஆயிரும். அடுத்து பார்த்தீங்கன்னா வால் மிளகு, இதையும் நான் 2 நிமிஷம் வறுத்துக்க போகிறேன் இந்த சூட்லேயே. அடுத்து பார்த்தீங்கன்னா கண்டத்திப்பிலி, இதையும் நம்ம வந்து ஒரு 2 நிமிஷம் சூடு ஏறினாலே போதும். எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த இரும்பு கடாயில் போட்டாலே உங்களுக்கு நல்லா சூடு வந்து இந்த இதில் நல்லா ஏறிச்சுனாலே நம்ம பவுட்ரு பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி வறுத்துக்கோங்க. திப்பிலி மட்டும் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க, ஏன்னா இது கொஞ்சம் நாக்கு கொஞ்சம் நமங்கும். அதனால் வந்து ஒரு 10 கிராம் சேர்த்தாலே போதும். ஆனால் எதிர்ப்பு சக்தி வந்து உங்களுக்கு நல்லா இது திப்பிலி வந்து அதிகப்படுத்தும். பேர்கால வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திப்பிலி, இந்த மாதிரி இது வந்து அரிசி திப்பிலின்னு சொல்லுவாங்க, இது யானை திப்பிலின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து பேர்கால மருந்தில் வந்து சேர்த்துருப்பாங்க. ஏன்னா வந்து குழந்தை பெற்ற தாய்மார்கள் வந்து ரொம்ப வீக்னஸாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குலாம் வந்து ஜுரம் எதுவுமே வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இதெல்லாம் வந்து ஒரு லேகியத்தில் வந்து சேர்த்துருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சூப்பரான மருந்து இது. பார்த்திங்கன்னா சளி தொந்தரவு எதுவுமே வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு பொடி கொடுப்பாங்க. இதை வந்து நம்ம வந்து குழந்தைகளுக்குமே வந்து ஒரு சின்ன உருண்டையாக உருட்டி அது வந்து தாய்ப்பாலில் வந்து அந்த ஏதாவது பேர்கால மருந்து பார்த்திங்கன்னா ஒரு 36 வகை இருக்குது. அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா நல்லா இடித்து வறுத்து பவுட்ரு பண்ணி நல்லா அந்த பொடி ரெடி பண்ணி வச்சுட்டு அதை வந்து சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி நல்லா ஒரு துணியில் போட்டு தாய்ப்பாலில் வந்து தலை குளித்த குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா தாய்ப்பாலில் முக்கி அதை நல்லா அந்த மருந்தை வந்து ரெடி பண்ணிவிட்டு குழந்தைங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த மாதிரி சளி தொல்லை இல்லாமல் இருக்கிறதுக்காக அப்படி ஒரு நல்ல மருந்து இது. பார்த்திங்கன்னா இதெல்லாம் நான் உங்களுக்கு வந்து பவுட்ரு பண்ணிவிட்டு நான் காமிக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நைட்டே நீங்கள் இட்லி அரிசி வந்து ஊற வச்சிட்டிங்கன்னா மறுநாள் காலையில் பார்த்திங்கன்னா லைட்டாக மறுபடியும் ஒரு தடவை கழுவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு இட்லி மாவு பார்த்திங்கன்னா ஒரு சீக்கிரமாக உங்களுக்கு அரைஞ்சிரும். ரொம்ப நேரம் 3 மணி நேரம்லாம் அரைக்கிற மாதிரி கஷ்டமாக இருக்காது. ரொம்ப சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். உங்களுக்கும் டென்ஷன் இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. பசங்களாம் வீட்டில் இருக்கிறதுனால கண்டிப்பாக கீரை கொடுத்து பழகணுங்கிறதுனால அரைக்கீரை மசியல் ரெடி பண்ணிட்டேன் நான். இது பார்த்திங்கன்னா சேனக்கிழங்கு வறுவல். பார்த்திங்கன்னா இதில் வந்து சோம்பு அப்புறம் பார்த்திங்கன்னா சீரகம் வறுத்து பொடி பண்ணி இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கேன் நான். இந்த மாதிரி கீரை மசியலுக்கு வந்து நல்லா ஒரு ஆப்டாக பார்த்திங்கன்னா பாவக்காய் பொரியல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதோடு பார்த்திங்கன்னா கசப்பு கண்டிப்பாக கொடுக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து வயிற்றில் இருக்கிற கீரை பூச்சிங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அதுக்காக தனியாக ஒரு மருந்து எடுத்துக்கணும். உணவே மருந்துங்கிற மாதிரி இந்த மாதிரி பாவக்காய் வந்து நம்ம பசங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சாதத்தோடு நம்ம கீரை சாதத்தோடு நம்ம பாவக்காய் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு நம்ம பசங்களுக்கு கொடுக்கணும். கீரை சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா தயிர் சாப்பிடக்கூடாது. அதனால் ரசம் வச்சுருக்கேன் நான். இதில் நான் கொத்தமல்லி விதை கொஞ்சம் அதிகமாக போட்டு கொஞ்சம் நுணுக்கி போட்டு மிளகு சீரகம் அதெல்லாம் போட்டு நான் ரசம் வச்சுருக்கேன். சமைக்கும் போதே நம்ம சமைச்சு முடிக்கும் போது ஒவ்வொரு சமையலும் முடியும் போதே பாத்திரத்தெல்லாம் அப்பப்போ கழுவி வச்சிட்டோம்னா கொஞ்சம் நமக்கு ஈஸியாக இருக்கும். மொத்தமாக ஒரு சிங்க் நிறைய பாத்திரத்தை கழுவுறது கால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வலி அதிகமாகும். அதனால் இந்த மாதிரி சமையல் முடிஞ்ச உடனே ஒன்று ஒன்றா நம்ம ஒவ்வொரு விஷயமும் சமையல் முடித்த உடனே கழுவி கவுத்தி போட்டுறணும். ரொம்ப ஈஸியாக இருக்கும். பார்த்திங்கன்னா கண்டத்திப்பிலி, வால் மிளகு, சித்தரத்தை, அரிசி திப்பிலி எல்லாம் சேர்த்து வெயிலில் காய வச்சு இரும்பு கடாயில் அறுத்து பவுட்ரு பண்ணி வச்சாச்சு. இதை நம்ம சலித்து ஒரு கண்டெய்னரில் போட்டு வச்சிட்டோம்னா வருஷம் முழுதும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பவுடரில் பார்த்திங்கன்னா குழந்தைங்களாக இருந்தால் இந்த அளவு எடுத்துகிட்டு ஒரு ஸ்பூன் தேன் கலந்து அவங்களுக்கு வந்து கொடுத்துட்டு வந்தோம்னா எந்த விதமான கோலச்சளி இல்லைன்னா இருமல் தும்மல் எந்த வித பிரச்சனைக்கும் கூட இது ஒரு நல்ல ஒரு மருந்தாக இருக்கும். அதே மாதிரி பெரியவங்களாக இருந்தால் இந்த ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் வந்து காலை மாலை 2 வேளையும் பார்த்திங்கன்னா வறட்டு இருமல் அப்புறம் பார்த்திங்கன்னா தும்மல் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அடிக்கடி இருமல் வந்துட்டே விடாமல் இருமல் வரும். அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் தேன் கலந்து இதை நம்ம வந்து கொடுத்துட்டு வரலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா சுக்கு காப்பி, இந்த மாதிரி சுக்கு காப்பிலெல்லாம் பார்த்திங்கன்னா இதில் ஒரு ஸ்பூன் போட்டு நம்ம குடிச்சிட்டு வந்தாலும் ரொம்ப ஒரு நல்ல மருந்தாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி கொஞ்சம் பருப்பு போட்டு ஒரு ரசம் வச்சு புளியும் தக்காளியும் கொதிக்க விடும்போதே
இந்த பொடியும் ஒரு ஸ்பூன் போட்டு பருப்பு ரசத்தோட கொதிக்க விட்டு அப்புறம் கடைசியில் மிளகு சீரகம் போட்டு ரசம் மாதிரி வச்சு ஒரு சூப் மாதிரி கூட கொடுக்கலாம். அந்த மாதிரியும் செய்யலாம். அப்புறம் பருத்திப்பால், உளுந்தங்கஞ்சி, இந்த மாதிரி எல்லா விதத்துலேயும் இந்த பொடி கலந்துக்கிட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இது பாட்டி காலத்து ஒரு நல்ல மருந்து. நீங்களும் இதே மாதிரி செய்து வச்சுக்கோங்க. குழந்தைங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்த்திங்கன்னா ஆங்கில மெடிசின் அடிக்கடி எடுத்துக்க தேவையில்லை. இந்த மாதிரி ஒரு நாட்டு மருந்து இருக்கும்போது உங்களுக்கு ரொம்ப கை கொடுக்கும். இந்த மாதிரி நீங்களும் செய்து பார்த்துட்டு கண்டிப்பாக நல்லா இருந்தது, உங்களை சளி பிரச்சனையெல்லாம் தீர்ந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.